ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸ்ரீமாக்கு பர்த்டே, என்னுடைய அக்கா பொண்ணு. நாங்கள் சாக்லேட் ஃப்ளேவரில் தான் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு ஃபன் ஃபீல்ட் கிஃப்ட் அன்பாக்சிங் இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி யாராச்சும் கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா, அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிஃப்ட் வந்து செரித்து அப்புறம் ரனிஷ் கொடுத்தது, இன்னொரு அக்கா பசங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நாங்கள் இந்த கிஃப்ட்டு தான் ஸ்ரீமா கொடுத்துருந்தோம், போட்டோடைய ப்ளூடூத் ஹெட்செட். இந்த ஹெட்செட் தான் கிஃப்ட் பண்ணியிருந்தோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.